சென்னை சில்க்ஸின் தீபாவளி கிஃப்ட் வவுச்சர் வாங்கி உங்க சொந்த பந்தங்கள் கொடுங்க. ஏன்னா அவங்க தான் நம்ம லைஃப்ல கிடைச்ச பெரிய கிஃப்ட். சென்னை சில்க்ஸ் வழங்கும் தீபாவளி கிஃப்ட் வவுச்சர். Let the celebrations begin. பேரிடர் காலங்களில் மக்களுக்கு அவசர கால முன்னெச்சரிக்கை குறித்து தகவல் அளிப்பது குறித்து நாடு முழுவதும் சோதனை செய்யப்பட்டது. உங்களுக்கும் வந்ததா செல்போனில் பேரிடர் கால எச்சரிக்கை? அதிக மழைப்பொழிவு, சுனாமி, நில அதிர்வு, பெருவெள்ளம் போன்ற பேரிடர் சூழல் ஏற்படுமானால் அவை குறித்து மக்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கும் வகையில் செல் ஒலிபரப்பு எச்சரிக்கை முறையை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. காலை 11 மணியளவில் சோதனை முறையில் நாடு முழுவதும் கொண்டுவரப்பட்டது. அப்போது அனைவரின் செல்போன்களுக்கும் அபாய ஒலியுடன் குறுஞ்செய்தி மூலம் எச்சரிக்கை அனுப்பி பரிசோதனை செய்யப்பட்டது. Please ignore this message as no action is required from your end. This message has been sent to test Pan India emergency alert system being implemented by National Disaster Management Authority. குறிப்பாக சுனாமி ஏற்படும் சூழல் உருவானால் கடற்கரை பகுதிகளில் ஒரு செல்போன் கோபுரத்தின் எல்லைக்கு உட்பட்ட அனைத்து செல்போன்களுக்கும் ஒரே நேரத்தில் குறுஞ்செய்தி அனுப்பி முன்னெச்சரிக்கை விடுக்க முடியும். தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம், தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம், தொலைத்தொடர்பு நிறுவனங்களுடன் இணைந்து இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. சென்னையில் சேப்பாக்கத்தில் இருக்கும் மாநில பேரிடர் கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து தமிழ்நாடு, புதுச்சேரியில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. வடகிழக்கு பருவமழையின் போது இது செயல்பாட்டுக்கு வர உள்ளதாக தமிழக வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அவசர காலங்களில் சரியான நேரத்தில் எச்சரிக்கை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ள இந்த திட்டம் பெரிதும் பயனுள்ளதாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. அனைவருக்கும் சென்னை சில்க்ஸ் தான் எப்பவும் தீபாவளி கிங். இங்க கலெக்ஷன்ஸும் கோடி, மகிழ்ச்சியும் கோடி. Let the celebrations begin. The Chennai Silks.